சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா, பூண்டு, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் கடலைப்பருப்பை எடுத்து ஊற போட்டு வச்சுக்கோங்க. அதையும் கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளியை எடுத்து ஊற போட்டுக்கோங்க. புளி நல்லா ஊறட்டும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி அதையும் போட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. தேங்காய் பொடியாக நறுக்கி வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இதையும் எடுத்து அதில் ஒன்றா போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு நம்ம கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் எடுத்து ஒன்றா போட்டு கிண்டுங்க. நல்லா கிண்டி விட்டு லைட்டாக அந்த மாவு வெந்தோன்னா ஒரு 2 நிமிஷம் போதும். ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சூடாகவே உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு புளி கரைச்சி அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம தேவைக்கு தக்கன குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலக்கிடுங்க. நல்லா கிளறி விடுங்க. குழம்பு கொதிக்கட்டும். நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு அரைச்சோம் இல்லையா கடலைப்பருப்பு, அது கொஞ்சோன்னு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சு அதையும் நல்லா கலக்கி அதில் ஊற்றிடுங்க. அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் தேங்காய் எடுத்து அரைச்சி அந்த தேங்காயும் குழம்பு கொதிக்கவும் அதில் ஒன்றா ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. தண்ணி கொஞ்சம் வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் நிறையாவே இருக்கட்டும். தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நம்ம உருண்டை போட்டு அது கொதிக்கையில் சரியாக வருங்க. அந்த உருண்டையை எடுத்து குழம்பு நல்லா கொதிச்சோன்னா பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் அந்த உருண்டையை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுருங்க. உருண்டை உடையாமல் நல்லா முழுசாக நல்லா இருக்குங்க. குழம்பும் அதே டயத்தில் நல்லா திக்காகவும் இருக்கும்.